என்னுடைய ஓய்வு நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் இம்மட்டும் வழிநடத்தின இம்மானுவேலும் தொடர்ந்து நம்ம வழிநடத்துவாராக. இந்த அருமையான கூட்டத்துக்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஆண்டவருடைய கிருபை தொடர்ந்து நம்மோடு கூட இருக்கவும், ஆண்டவர் பிரசன்னம் நம்ம மத்தியில காணப்படவும், நம் ஜெபத்தோடு இந்த அருமையான கூட்டத்தில் கலந்து கொள்வோம். அழைத்த இந்த கூட்டத்தை நடத்துகிற பிள்ளைகளுக்காகவும் அன்போடு அழைத்த பிள்ளைகளுக்காகவும் நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஆண்டவர் உங்களையும் உங்களுடைய ஊழியத்தையும் வெகுவாக ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து இந்த ஊழியம் நடைபெறுவதற்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்கள் இந்த அஸ்தமன ஆராதனை, சூரிய அஸ்தமன ஆராதனை, சன்டவுன் வொர்ஷிப் நடத்தி வர்றீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் தொடர்ந்து இந்த ஊழியத்தை செய்யும்படியாக உங்களுக்கு பலன் தருவார். நாங்களும் செபிக்கிறோம். மறுபடியும் உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, இந்த கூட்டத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருடைய பிரசன்னம் அந்த கூட்டத்தில் இருக்கணும். நாம் இன்று சிந்திக்க போகிற தலைப்பு என்னவென்றால், prepare the umbrella before it rains. அதாவது மழை வரும் முன்பதாகவே என்ன கொடை ரெடியா இருக்கணும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? மழை வந்தவனும் கொடை பிடிச்சு என்ன பிரயோஜனம்? ஒரு கொடை இருக்காது இல்லையா? நாம் மழை வரும்போதாக கொடையை கையில வச்சுக்கணும் அப்படின்னு என்ன அர்த்தம்? prepare the umbrella before it rains. மழை வரும் முன்பதாக கொடையை ஆயத்தப்படுத்து. அதே மாதிரி இன்னும் நமக்கு பலவிதமான உபத்திரம் வரும்பொழுதாக நாம் ஆயத்தமா இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த செய்தியினுடைய ஒரு கருத்தாக காணப்படுது. prepare the umbrella before it rains. இன்னும் உபத்திர காலம் வரும்பொழுதாக நாம் ஆயத்தப்பட்ட பிள்ளைகளா இருக்கணும் அப்படிங்கிறத குறித்து வேதத்திலிருந்து சில உதாரணங்களை வைத்து கடைசியான நிகழ்ச்சிகளை நான் தொகுத்து படிக்க இருக்கிறோம். அதனால ஆண்டோடைய பிரசன்ன மத்தியில் இருக்கும்படியாக ஒரு சிறு ஜெபம் இல்லாம ஆண்டவர் நம்மளுடைய ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார், நம்முடைய ஜெபத்தை அங்கீகரிப்பார். ஆண்டோடைய பிரசன்ன மத்தியில் இருக்கும். எங்களை நேசிக்கிறல தாப்பனே, நாங்கள் சிந்திக்க போகிற வசனங்களை ஆசீர்வதித்தாரும் நீர் பேச ஆண்டவரே, நாங்கள் கேட்க உதவி செய்யும். மனுஷனுடைய சத்தத்தை அல்ல, என்னுடைய சத்தத்தை அல்ல ஆண்டவரே, மெல்லிய சத்தத்தை கேட்க உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். prepare the umbrella before it rains. உபத்திரம் வருவதாக நாம் ஆயத்தப்படணும். அதான் முக்கியமான காரியம் இல்லையா? நம்ம ப்ரிப்பேர், ஆயத்தமா இருக்கணும். சகோதரி வாசகர்கள் ஆயத்தமா இருங்கன்னு ஆண்டவரே சொல்றது பார்க்கிறோம். பி ப்ரிப்பேர்ட். ஒரு உதாரணம், 2-3 உதாரணத்தை நான் வேதத்தில் சொல்ல விரும்புகிறேன். எப்படி அவங்க ஆயத்தமா இருந்தாங்க என்பதை நான் பார்க்க இருக்கிறோம். நோவா காலத்துல நமக்கு நல்ல கதை தெரியும் இல்லையா? நோவாவுடைய பேழைக்குள்ள யார் பிரவேசித்தார், நோவா எப்படி ஆயத்தம் பண்ணினார். 120 வருஷம் அவர் பேழையை கட்டி கொண்டிருக்கும் பொழுது 120 வருஷம் பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தார். ஆனால் மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. நோவாவும் அந்த குடும்பத்தார் மாத்திரம்தான் பேழைக்குள் பிரவேசித்தார்கள் இல்லையா? கதவு அடைக்கப்பட்டது. 7 நாள் கழிச்சுதான் மழை வந்தது. நோவா குடும்பம் பேழைக்குள்ள போயிட்டாங்க. ஆண்டவர் கதவை அடைத்தார் என்று பார்க்கிறோம். தேவன் கதவை அடைத்தார். பேழையின் கதவை தேவன் அடைத்தார் பார்க்கிறோம். 7 நாட்கள் ஆகியும் ஒரு விதமான மழைக்குள்ளே அறிகுறியே இல்லை என்று பார்க்கிறோம். இப்போ என்ன அறிந்து கொள்கிறோம் என்றால், அந்த ஜனங்கள் புசித்தும் குடித்தும் பெண் கொடுத்தும் வாழ்ந்து வந்தார்கள். ஆண்டவர் சொன்னால நோவாவின் காலத்துல நடந்தது போலன்னு சொல்லும் போது அவங்க என்ன நடந்தது, நமக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது பார்க்க போறோம். நோவாவினுடைய பேருடைய கதவு அடைக்கப்பட்டது போது குலைக்கப்பட்ட பிறகு அந்த மக்களுக்கான தவணையின் காலம் முடிஞ்சு போச்சு பார்க்கிறோம். அதுல அம்மையார் நல்ல எழுதுறாங்க, இந்த நோவா காலத்துல இந்த தவணையின் காலம் எப்படி முடிஞ்சு போச்சு, மக்கள் எப்படி அறியாம இருந்தாங்க அப்படிங்கிறத எழுதுறாங்க. இட் வாஸ் a normal day. 7 நாள் சூரியன் உதித்தது, சூரியன் அஸ்தமனமானது, எந்த ஒரு பிரிவு இல்லை. நோ டிஃபரன்ஸ் அட் ஆல். இட் வாஸ் a normal day. Nothing unusual was happening. When probation closed 7 days before, the flood came in Noah's day. நோவா காலத்துல வெள்ளம் வரும்போதாக 7 நாளுக்கு முன்னதாக கதவு அடைக்கப்பட்டு, அது யாருக்கும் தெரியாது. தங்களுடைய தவணையின் காலம் முடிஞ்ச போது தெரியாது. இட் வாஸ் நார்மல் டே. Nothing unusual was happening. There was no sign of rain for 7 days after the door of ark was shut. எந்த விதமான அறிகுறி இல்லை. அதே மாதிரிதான் நீங்க சோதகுமார் எடுத்துக்காங்க, அதுவும் அவங்க எழுதுறாங்க, கிரேட் கான்ட்ரவர்சியில அருமையா எழுதுறாங்க. இட் வாஸ் a normal day.
when probation closed for Sodom and Gomorrah, they were worried about, அவங்க அதை பத்தி நினைக்கல, அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் முடிஞ்சு போச்சுன்னு தெரியாது. It was a normal day when the probation closed for Sodom and Gomorrah. கருமையான ஆண்டு பிள்ளைகளே, இன்னைக்கு தவணையின் காலம் முடிய போற சூழல வந்திருக்கிறோம். நோவாவின் காலத்துல கதவு அடைக்கப்பட்டது போல இன்றைக்கும் தவணையின் காலம் முடியும் சமயத்துல வந்து நிக்கிறோம். க்ளோஸ் ஆஃப் ப்ரொபேஷன். இதுக்கு நம்ம ஆயத்தப்படணும். prepare the umbrella before it rains. இந்த தவணையின் காலம் முடியும் என்பதாக, கிருபையின் காலம் முடியும் என்பதாக நாம் ஆயத்தப்படணும். அதுதான் முக்கியமான காரியம் இல்லையா? நோவாவும் குடும்பமும் ஆயத்தப்பட்டு பேழைக்குள்ள போனது போல நாமும் இந்த தவணையின் காலம் முடியும் என்பதாக, இந்த கிருபையின் காலம் முடியும் என்பதாக நம்ம ஆண்டவர் நமக்கு ஆயத்தப்படுத்தியிருக்கிற ரட்சிப்பின் பேழைக்குள்ள பிரவேசிக்க வேண்டும். மனம் திரும்ப வேணும். இன்னும் நாம் சத்தியத்தை அதிகமா படிக்க வேண்டும். இன்னும் ஆழமாக ஆண்டவருடைய காரியங்களை உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த பிரபேஷன் தவணையின் காலம் முடியும் என்பதாக நாம் ஆயத்தம் இருக்கும். அதாவது நாம் நல்லா படிச்சு பார்த்தீங்கன்னா அந்த பிரபேஷன் எப்படி முடியுது அப்படின்னா 4-5 விதத்துல முடியுத பார்க்கிறோம். முதலாவதாக ஒவ்வொருடைய மரணத்திலும் ஒரு மனுஷனுடைய தவணையின் காலம் முடிஞ்சு போது பார்க்கிறோம். when people die, probation closes. ஏன்னா எபிரேயர்ல வாசிக்கிறோம் அல்லவா, ஒரு தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்படைவதும் மனுஷனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது, அவ்வளவுதான். அப்போ ஒரு மனுஷன் மரிக்கும் போது அவனுடைய தவணையின் காலம் முடிஞ்சு போறதை பார்க்கிறோம். ரெண்டாவது எப்படின்னா, ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கையிலேயே அவன் ஆவியான எடுத்துக்கொள்ளப்படுகிறார், தவணையின் காலம் முடிஞ்சு போது பார்க்கிறோம். உதாரணமா நீங்க சவுல் எடுத்துக்கிட்டீங்கன்னா, தேவ ஆவியானவர் அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்று பார்க்கணும். சவுலுக்கு தெரியாது. probation was closed. ஏசா எபிரேயர்ல வாசிக்கிறோம், எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 16-17 அவன் கண்ணீரோடு அலைஞ்சும் அவன் மனம் திரும்புதல காண முடியல. The probation was closed. ஏசா உயிரோடு இருக்கையிலேயே ஒரு நம்முடைய தவணை காலம் முடிஞ்சு போகலாம். ஏனென்றால் அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரையை கடினப்படுத்துகிறவன் சகாயம் என்று சடுதியில நாசமடைவான் பார்க்கிறோம் இல்லையா? எத்தனை தடவை ஆண்டவர் நம்ம பேசி சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு, என் ஆவியானவர் எப்பொழுது போராடுவதில்லை, வேதத்துல வாசிக்கிறோம். அருமையான ஆண்டவர் பிள்ளைகளே, நம்முடைய தவணையின் காலம் ஒருவேளை முடிய காலம் வரும் என்பதாக நான் ஆயத்தமா இருக்கேன். prepare the umbrella before rains. பயங்கரமான சூழ்நிலை வரும் என்பதாக, நம்முடைய தவணையின் காலம் முடியும் என்பதாக நாம் ஆயத்தமா இருக்கிறோம். மூணாவது எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு தவணையின் காலம் ஒரு பர்டிகுலர் பிளேஸ், சோதோகுமார் எடுத்தீங்கன்னா அவங்களுக்கு தவணையின் காலம் முடிஞ்சு போச்சு. பாத்தீங்கன்னா பல பயங்கரமான சம்பவம் நடக்கிறது பார்க்கணும். ஊமியச்சு வருது, பிளட் வருது, சுனாமி வருது. அந்த ஏரியால அந்த மக்களுக்கு தவணையின் காலம் முடிஞ்சு போறதை பார்க்கணும். நான்காவதாக திருச்சபைக்கு, நம்முடைய திருச்சபைக்கு தவணையின் காலம் முடிய போகுது. நம்ம படிக்கிறோம், ஆண்டவருடைய வசனத்தை வைத்தும் அம்மையாருடைய புத்தகங்களை வைத்து நீங்க ஆராய்ச்சி பார்க்கும் போது நம்முடைய திருச்சபைக்கான தவணையின் காலம் ஜெனரல் க்ளோஸ் ஆஃப் ப்ரொபேஷன், பொதுவான கிருபையின் காலம் முடியும்போதாக நமக்கு முடிஞ்சு போகும். எப்போ வரும்? இந்த ஷேக்கிங் அண்ட் ஷிஃப்டிங் வரும்போது இல்லையா, அசைக்கப்படும் உழுக்கப்படும் காலத்துல திருச்சபையினுடைய தவணையின் காலம் முடிஞ்சு போகுது. அதுக்கப்புறம் விழுந்து போனவர்கள் வேற அவங்களுக்கு கிருபை கிடையாது பார்க்கணும். கடைசி என்ன பார்க்கணும்னா, உலகத்துக்கே தவணையின் காலம் முடிஞ்சு போமா, என் ஆவியானவர் எடுத்துக்கொள்ளப்படுகிறார். எப்போ? 7 வாதைகள் ஊற்றப்படும் முன்பதாக தவணையின் காலம் உலகத்துல முடிஞ்சு போகுது. உரத்த சத்தத்து செய்தி முடிஞ்சு போகுது, ஆண்டுடைய இறக்கம் முடிஞ்சு போகுது அப்படின்னு பார்க்கிறோம். அதோட அந்த தவணையின் காலம் எப்படி உலகத்துக்கு முடியுது அப்படின்னு பார்க்கும்போது அம்மையார் எழுதுறாங்க, சைலண்ட்லி ப்ரொபேஷன் க்ளோசஸ் ஃபார் தி வேர்ல்ட். யாருக்குமே தெரியாது தவணையின் காலம் முடிஞ்சு, தெரியாது. நோவா காலத்துல மக்களுக்கு தெரியாது, சோதோகுமாராவுக்கு தெரியாது. அருமையான ஆண்டவர் பிள்ளைகளே, தவணையின் காலம் முடியும்பதாக நாம் ஆயத்தமா இருக்கணும். தவணையின் காலம் எப்ப முடியும்? நம்முடைய மரணத்திலே முடிஞ்சு போகும் இல்லையா, தெரியாது. நம்முடைய நாட்கள் குறுகிய நாட்கள், நாளை நடப்பது உனக்கு தெரியாதே யாக்கோபு எழுதுறார் இல்லையா, உன் ஜீவன் எப்படிப்பட்டது. நம்ம ஆயத்தமா இருக்கிறோமா? நம்முடைய தவணையின் காலம் முடிஞ்சு போகும்போது நம்ம ஆயத்தமா ஆண்டவரை சந்திக்க ஆயத்தமா இருக்கிறோமா? யோசிச்சு பாருங்க. உலகத்துக்கே தவணையின் காலம் முடியும் போது உலகத்துக்கே தெரியாதா? நோவா காலத்தில் முடிஞ்சது, இட் வாஸ் நார்மல் டே, நத்திங் அன்யூஷுவல் வாஸ் ஹேப்பனிங். சோதோகுமாரில் இட் வாஸ் நார்மல் டே, நத்திங் அன்யூஷுவல் வாஸ் ஹேப்பனிங்.
அத மாதிரிதான் உலகத்திலேயும் கடைசி காலத்துல தவணை காலம் முடியும் போது silently probation process for the entire world. When the man of business is absorbed in the full pursuit of gain, வியாபாரிகள் தங்களுடைய பிசினஸ்ல முக்கியமா மும்முரமா இருக்கும் போது, while the pleasure lovers is seeking indulgence, உலக ஆசையில் இருக்கிறவங்க அதை மூழ்கி இருக்கும் போது, எப்போ அந்த நேரத்துல கிருபையின் காலம் முடியும் மக்களுக்கு தெரியாது. இந்த பெருமையான ஆண்டோட பிள்ளைகளே, நோவா வேலையிலிருந்து கற்றுக்கொள்வது நல்ல பாடம் என்னவென்றால், prepare the umbrella before it rains. மழை வரும்பொழுதாக நாம் ஆயத்தம் என்னும் கொடையை பிடித்துக்கணும். Are we ready? நம்முடைய கிருபையின் காலம் முடிவு சந்திக்க ஆயத்தமா இருக்கிறோமா? Are we ready? நாளைக்கு ஒருவேளை நாம் மறித்து போவோம் என்றால் நம்முடைய கிருபையை நாம் முடிந்து போவோம் அல்லவா? நாம் ரெடியா இருக்கிறோமா? ஆயத்தமா இருக்கிறோமா? பாருங்க, ஆயத்தமா இருக்கிறோம். ஏனென்றால் சைலண்ட்லி ப்ரொபேஷன் க்ளோசஸ். ப்ரொபேஷன் முடிய போது சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் வரதில்லை, நமக்கே தெரியாது. திருச்சபைக்கு திருச்சவணைய காலம் முடிய போகுது சீக்கிரமா, உலகத்துக்கு முடிய போகுது, நமக்கு முடிய போது நம்ம ஆயத்தமா இருக்கிறோமா? யோசிச்சு பாருங்க. சரி, இரண்டாவதாக இன்னொரு உதாரணத்தை எடுத்துக்கொள்வோம். ஆயத்தமா இருந்தவங்களை பார்க்கும்போது தானியேல் 3ஆவது அதிகாரத்தை எடுத்து வாசிச்சு பார்க்கலாமா? அதுல சில அருமையான சம்பவம் நமக்கு நல்லா தெரியும். அந்த அருமையான சம்பவம் எப்படி சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அந்த 3 எபிரேய வாலிபர்கள் எப்படி உண்மையா இருந்தாங்க ஆண்டவருக்கு, எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் அக்கினியில போடப்பட்ட பொழுதிலும் ஆண்டவருக்கு உண்மையா இருந்தாங்க இல்லையா? நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார், எங்களை விடுவிப்பார், விடுவிக்காமல் போனாலும் நாங்க நீர் ஸ்தாபித்த சிலையை வணங்க போறதில்லைன்னு சொல்லி ஆணித்தரமா எடுத்தாங்க இல்லையா? எனக்கு அருமையான ஆண்டவர் பிள்ளைகளே, அங்கு ஒரு சிலை வைக்கப்பட்டது. ஒரு நாள் அந்த சிலை வைக்கப்பட்டது பார்த்தோம். இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ எல்லாம் அந்த கதையை படிச்சு பாருங்க, நல்ல காரியத்தை அறிந்து கொள்ள முடியும். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் கட்டளை பிறப்பித்தது உடனே அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கல. நோ அப்போசிஷன். எல்லாரும் அந்த இடத்துக்கு வரணும். வந்தாங்களா? அது வந்துட்டாங்க. they came. சிலை வைக்கப்பட்ட இடத்துக்கு வந்துட்டாங்க. அதுலயும் கவர்மெண்ட் இல்லையா, அரசாங்க கட்டளை கீழ்ப்படிச்சாங்க. வீட்டிலே இருந்திருக்கலாம், இல்ல ராஜா சொன்ன கட்டளை கீழ்ப்படி வந்துட்டாங்க. எங்க வந்துட்டாங்க? சிலை வைக்கப்பட்ட இடத்துக்கு வந்துட்டாங்க. ஆனால் இப்பதான் அவங்களுடைய லாயல்ட்டியை பார்க்கிறோம், ஒரு விசுவாசம் பார்க்கிறோம். எப்படி அந்த நாதஸ்வரம் மத்தளங்கள் முழங்கும் போது, இன்னிசை கருவிகள் எல்லாம் முழங்கும் போது தலை குனிந்து பொற்சிலையை வழங்கணும். அந்த நேரத்துல அவர் ஆண்டவர் உண்மையா இருந்தாங்க. தேவர் வெரி ஃபர்ம். இடத்துக்கே வந்தாங்க, ராஜா கட்டளை கீழ்ப்படிந்தாங்க. ஆனால் தங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் விரோதமான பாவம் செய்யணும் வரும் சூழ்நிலையில அவர் ஜாக்கிரதையா இருந்தாங்க. கருமையான ஆண்டவர் பிள்ளைகளே, இன்னைக்கும் நமக்கு ஒரு சோதனை வரப்போகுது. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ வந்து அதே சோதனை நமக்கு வரப்போகுது. என்ன சோதனை வரப்போகுது? மார்க் ஆஃப் த பீஸ்ட், மிருகத்தின் முத்திரை. 2 காரியம், ஜீவன் தேவனுடைய முத்திரையா அல்லது மிருகத்தின் முத்திரையா பார்க்கிறோம். மிருகத்தின் முத்திரை என்றால் என்ன அப்படின்னா, இந்த ஞாயிறு ஆசிரியர் சட்டம் சீக்கிரமா பிறப்பிக்கப்பட போகிறது. அதுக்கு நம்ம ஆயத்தமா இருக்கிறோமா? இந்த சண்டேலாம் கிரேட் கான்ட்ரோவர்சி நல்லா படிச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு 4 ஸ்டேஜஸ் ஆஃப் சண்டேலாம் 4 விதமான முறையில இந்த ஞாயிறு ஆசிரியர் சட்டம் அமலாக்கப்படுமா. முதலாவது எப்படின்னா, சட்டம் எப்படி வரும் அப்படின்னா, என்ன சட்டம் வரும்? வாரத்துல ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை அது எப்படி இருக்கணும்னா, ஒரு பரிசுத்தமான நாளா இருக்கணும். அதுல வேலை செய்யக்கூடாது, நோ ஷாப்பிங், நோ அதர் ஒர்க், ரிஃப்ரைன் ஃப்ரம் ஒர்க். இதான் முதல்ல வரும். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் சண்டேல ரிஃப்ரைன் ஃப்ரம் ஒர்க். அன்னைக்கு எந்த வேலையும் செய்யக்கூடாது அப்படின்னு வரும். அப்ப நம்ம என்ன செய்வோம்? அட்வென்டிஸ்ட் நம்ம என்ன செய்வோம்? நம்ம சாட்டர்டே போய் ஒர்ஷிப் பண்ணுவோம். சண்டேல மிஸ்ஸஸ் வைட் எழுதுறாங்க, நம்ம கூட ஏதாவது ஊழியங்களை செய்யலாம்னு எழுதுறாங்க. பட் we worship on Saturday. நாம் ஆண்டோடைய பரிசுத்தமான நாள்ல நாம் ஆலயத்துக்கு போவோம், நாம் ஆண்டோட தொழுது கொள்வோம், எந்த பிரச்சனை இருக்காது. முதல் ஸ்டேஜ் தான் முதல் ஸ்டேஜ். சண்டேல முதல் ஸ்டேஜ் எப்படின்னா, refrain from work on Sunday. அவ்வளவுதான். ரொம்ப கடுமையான சட்டம் முதல்ல வராது. 2வது எப்படி வரும்னா, the law is enforced to honor Sunday worship. இப்ப 2வது ஸ்டேஜ் எப்படி வரப்போகுதுன்னா, சண்டேல நாம் இந்த சட்டத்தை
இந்த ஞாயிறு ஆசரிப்பை நாம் அதுல தொழுது கொள்ள வேண்டும், அதை மதிக்க வேண்டும், ஆனர்தலா அப்படின்னு வரும். இது 2வது ஸ்டேஜ். அப்ப அந்த அப்படி வரும்போது அது வரைக்கும் நம்ம சாபத்தை கீப் பண்ணிக்கலாம், அப்ப பிரச்சனை இல்லாம இருக்கும் பாக்குறோம். 3வது ஸ்டேஜ் என்ன வரப்போகுதுன்னா, not to prohibit worship on Saturday. நான் 3வது ஸ்டேஜ், சண்டேல 3வது ஸ்டேஜ் எப்படி போகுதுன்னா, சனிக்கிழமை ஆசரிப்பு இருக்கக்கூடாது, நோ வர்ஷிப் ஆன் சாட்டர்டே. அப்போ என்ன செய்யணும்? அப்பதான் நமக்கு உபத்திரம் ஆரம்பிக்கிறது பார்க்கணும். பீப்புள் வில் இம்ப்ரெஷன், ஜனங்களை அப்படி மீறவங்களை ஜெயில போடுவாங்க. 4வது என்ன வரும் அப்படின்னா, மரண சட்டம் வரும். வெளிப்பட்ட விஷயத்துல வாசிக்கிறோம் அல்லவா, 13வது அதிகாரம் 15 இருந்து 17 வரைக்கும் வாசி பாருங்க. ரெவல்யூஷன் சாப்டர் 13, 15 to 17 வாசி பார்த்தீங்கன்னா அங்க மரண சட்டம் ஏற்றப்படும் பார்க்கிறோம். The 4 stages of the Sunday law. இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அவருடைய ஆயத்தமா இருந்தாங்க இல்லையா, சூளைக்கு ஆயத்தமா இருந்தாங்க, எரிகிற அக்னி சூளைக்கு ஆயத்தமா இருந்தாங்க, என்ன தண்டனை வந்தாலும் ஏற்றுக்கொள்ள ஆயத்தமா இருந்தாங்க. They were prepared. They prepared the umbrella before it rained. இன்னைக்கு நாம ஆயத்தமா இருக்கிறோமா? இப்படி மாதிரி இந்த ஞாயிறு ஆசரிப்பு சட்டம் வரும் பொழுது நாம் ஆண்டவருக்கு நிலை நிற்க முடியுமா? கொஞ்சமா தான் வரும். இந்த குளோபல் வார்மிங் அதை வச்சே இன்னைக்கு ஞாயிறு ஆசரிப்பு சட்டத்தை கொண்டு வர தீர்மானிக்கிறாங்க. ஒரு நாள் முழுவதும் ரெஸ்டா இருக்கணும், எந்த கார் ஓடக்கூடாது அப்படின்னு. என்ன அர்த்தம்? இந்த குளோபல் இந்த கார்பன் டை ஆக்சைடு எல்லாம் நம்ம ரெடியூஸ் பண்ணலாம், ஓசோனுடைய ஓட்டத்தை ரொம்ப பெருசா பாதுகாக்கலாம், குளோபல் வார்மிங் வெப்பம் பூமி சூடு அடைதல நம்ம தடுக்கலாம்னு சொல்லி இவ கொண்டாடுறாங்க. நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ சட்டத்தை கீழ்ப்படிஞ்சாங்க, வீட்டுல இருக்கல, ராஜா சட்டத்தை கீழ்ப்படி இடத்துக்கே வந்துட்டாங்க. இன்னைக்கு நமக்கும் சில சட்டங்கள் வரும், சில சமயங்கள்ல நம்ம ஆண்டவருக்கு விரோதமாக சட்டங்கள் இயற்றப்படும் பொழுது, நம்முடைய தொழுகைக்கு விரோதமாக சட்டங்கள் இயற்றப்படும் பொழுது நம்ம சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ போல நம்ம ஆயத்தமா இருக்கணும். ஆயத்தமா இருக்கிறோமா? யோசிச்சு பாருங்க. ஆர் வி ரெடி டு ஃபேஸ் தி சண்டேலாம்? இப்ப நம்ம ஓய்வு நாள் எப்படி ஆச்சரிக்கிறோம்? இன்னைக்கு உண்மையா இல்லைன்னா ஓத்துற காலத்துல உண்மையா இருக்க முடியாது இல்லையா? நம்ம ஆயத்தை இப்பவுமே ஆயத்தப்படணும். ஆண்டுடைய பரிசுத்தமான ஓய்வு நாள்ல பரிசுத்தமா இருக்கணும். நம்ம உலக காரியங்கள், உலக வேலைகள், நோ பிசினஸ் டிரான்சாக்சன், நோ சொல்றாங்க. நம்முடைய தொழில் பற்றி பேசவே கூடாது. அப்படி பார்த்து இருக்கிறோமா? வாயின் வார்த்தை எப்படி இருக்குது? ஓய்வு நாள்ல ஆண்டவருக்கு பரிசுத்தமான வார்த்தைகளை பேசுறோமா? ஆலயத்துல எப்படி போய் நம்ம இருக்கிறோம்? ஆலயத்துல எப்படி பேசுறோம்? இன்னைக்கு நாம் ஆண்டவருடைய ஓய்வு நாளை பரிசுத்தமா ஆச்சரிக்கவில்லை என்றால், அதற்குரிய மரியாதை கொடுக்க வேண்டும் என்றால், பக்தி இல்லை என்றால், அன்னைக்கு ஞாயிறு ஆச்சரி வரும்போது நாம் நிற்க முடியாது இல்லையா? நமக்கு இந்த ஒருத்தர் ஒரு முன்பதாக நம்ம ஆயத்தமா இருக்கணும். நோயை பத்தி பார்த்தோம். நோயை பத்தி என்ன பார்த்தோம்? அது க்ளோஸ் ஆஃப் ப்ரபேஷனை குறிக்கிறது பார்த்தோம். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்ன கடைசி நிகழ்ச்சி என்ன பார்க்கிறோம்? சண்டேலா வரும்போது அதுக்கு நம்ம ஆயத்தமா இருக்கணும். 4 stages ஆஃப் சண்டேலா கொஞ்சம் கொஞ்சமா வரும், நம்ம எல்லாத்துக்கும் ஆயத்தமா இருக்கணும். 3வது ஒரு சம்பவத்தை நான் எல்லாம் தெரிஞ்ச கதை தான், உங்களுக்கு தெரிஞ்ச கதை தான். இது எப்படி இந்த கடைசிகள் நிகழ்ச்சியோட நம்ம ஒத்து பார்த்து படிக்கிறோம் தான் நான் சொல்ல விரும்புகிறேன். 25வது அதிகாரம் மத்திய நமக்கு நல்லா படிச்சிருக்கிறோம் இல்லையா? நல்ல பாடமா தெரியும். 10 virgins, 10 கன்னிகைகள். 10 கன்னிகைகளை பற்றி நம்ம ஆழமா படிச்சிருக்கிறோம். நிறைய பேர் பிரசங்கம் கேட்டிருக்கலாம். ஆண்டவர் அருமையான கதை வைத்திருக்கிறார். எதற்கு ஆயத்தமா இருந்தாங்க? மணவாளனுக்கு ஆயத்தமா இருந்தாங்க, அவருடைய வருகைக்கு ஆயத்தமா இருந்தாங்கன்னு பார்த்தோம். 10 பேர் புறப்பட்டாங்க இல்லையா? 10 பேர் புறப்பட்டு போனாங்க. டிசைர் இல்ல, நிறைய காரியம் சொல்லிட்டே போலாம். அவருக்கு ஒரு வாஞ்சி இருந்தது. பார்க்க யாரும் சந்திக்கணும்? மணவாளனை சந்திக்க வேண்டும் என்று வாஞ்சியோடு இருந்தாங்க பார்க்கிறோம். டிசிஷன், தீர்மானம் எடுத்தாங்க. டிபார்ச்சர், புறப்பட்டு போனாங்க. முதல்ல டிசைர், வாஞ்சி இருந்தது. 2வதாக டிசிஷன், தீர்மானம் எடுத்தாங்க. 3வது டிபார்ச்சர், புறப்பட்டு போனாங்க. ஆனா அங்க பார்க்கிறோம் ஒரு பிரிவு வந்தது பார்க்கிறோம். என்ன வந்துச்சு? அங்க ஒரு டிலே, டிலே. மணவாளன் வர தாமதித்த போது என்ன ஆச்சு? ட்ரௌசினஸ், எல்லாரும் தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. திடீர்னு ஒரு சத்தம் வருது, இதோ மணவாளன் வந்து விட்டாருன்னு சத்தம் வந்தது. என்ன ஆச்சு? டிஸ்கிரிமினேஷன், பிரிவு வந்ததை பார்க்கணும். இது வரைக்கும் ஒன்னா இருந்தாங்க. இப்ப என்ன? அவங்களுடைய வாழ்க்கையில மணவாளன் சந்திக்க போகும்போது அவருடைய விளக்குகள் வச்சிருந்தாங்க.
ஆனா 5 கன்னிகைகள், புத்தி இல்லாத 5 கன்னிகள் விளக்கோடு கூட எண்ணெய் கொண்டு போல. அதான் முக்கியமான காரியம். There was a separation. இந்த கருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளே, அவங்க திரும்ப அவங்க எண்ணெய் வாங்க போயிருக்கும் போது மணவாளன் வந்து விட்டார். மணவாளன் வந்த பிறகு என்னாச்சு? ஆயத்தமா இருந்தவங்க விளக்கையும் எண்ணெயும் வைத்திருந்தாங்க. உள்ள மணவாளோடு கூட உள்ள போயிட்டாங்க. அதில் கவனிங்க, கதவு அடைக்கப்பட்டது. டோர் வாஸ் ஷட். நோவ காலத்துல கதவு அடைக்கப்பட்டது இல்லையா? probation was closed. அதே மாதிரி இந்த கன்னிகளுடைய வாழ்க்கையிலும் இவர் உள்ள மணவாளன் உள்ளே பிரவேசிக்கும் போது ஆயத்தமா இருந்தவர்கள் அவரோட போனாங்க. கதவு அடைக்கப்பட்டது. டோர் வாஸ் ஷட் வாசிக்கிறோம். அப்புறம் இவங்க என்ன வாங்கிட்டு வராங்க, வந்து தட்டுறாங்க. சொல்லிட்டாங்க, உள்ள இருந்து என்ன சத்தம் வருது? நான் உங்களை அறியேன். ஐ நோ யூ நாட். பாத்தீங்களா? அவங்களோட பிரதேசம் முடிஞ்சு போச்சு. ஆயத்தமா இருந்தாங்க, விளக்கு வச்சிருந்தாங்க, என்ன கொஞ்சம் இருந்தது. ஆனாலும் நம்முடைய பாத்திரத்துல என்ன கொண்டு போவதில்லை. ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில யோசிச்சு பாருங்க. நம்ம ஆண்டவருடைய வருகைக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? we are seventh day adventist. வேற எப்படின்னா, அட்வென்ட் என்றால் ஆண்டவர் வருகைக்கு எதிர்பார்க்கிறவங்க, அட்வென்டிஸ்ட் என்றால் ஆண்டவர் வருகையை எதிர்நோக்கி இருக்கிறவங்க பார்க்கிறோம். இப்படி இருக்கிற நாம் எப்படி ஆயத்தமா இருக்கிறோமா ஆண்டவரை சந்திக்க? மிட் நைட் கிரை, மணவாளன் வந்து விட்டார் என்ற சத்தம் சீக்கிரமா கேட்கப்பட போகிறது. நமக்கு ஆயத்தமா இருக்கிறோமா? யோசிச்சு பாருங்க. அன்னைக்கு அந்த 5 பேர் ஆயத்தம் இல்லாத இருந்தாங்க. என்ன அர்த்தம்? ஒரு வாழ்க்கையில, நம்முடைய வாழ்க்கையில இன்னைக்கு எண்ணெயாகிய ஆவியானுடைய அபிஷேகம் இல்லாமல் எந்த காரியத்தை செய்யவே முடியாது. கவனையின் காலம் முடியும் முன்னதாக நம்முடைய குணங்கள் எல்லாம் மாற்றப்படணும். கவனையின் காலம் முடிஞ்ச பிறகு குணத்தை மாற்றவே முடியாது. we are fixed. இல்லையா? பாருங்க, நான் உங்களை அறியேன். ஐ நோ யூ நாட். எல்லாம் அவங்களும் அவங்க வந்து தேவனர் ஹிப்போக்ரைட்ஸ். அவங்க ஏதோ ஆண்டவருக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழ்ந்தவங்க இல்லை. அவங்களும் உண்மையாகவே காத்திருந்தாங்க மணவாளனுக்கு. ஆனால் இந்த வாழ்க்கையில சத்தியத்துல உறுதியா இல்லாம எண்ணெய் இல்லாத செய்தி இருந்தது பார்க்கிறோம். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் நம்ம செவன்த் இருக்கலாம், திருச்சபையில் இருக்கலாம், முக்கியமான பதவி இருக்கலாம். ஆனால் நம்ம என்ன வைத்திருக்கிறோமோ ஆவியானுடைய வலியுறுத்தல் வாழ்க்கையில காணப்படுகிறது என்பதை யோசிப்பாங்க. இட் இஸ் டூ லேட். இப்பவுமே ஆவியானுடைய வலியுறுத்தலுக்காக காத்திருந்து ஜெபிக்க வேண்டும். பின்மாரிக்காக வேண்டிக் கொள்ளுங்க. சகரியா 10வது அதிகாரம் 1வது வாசிக்கிறோம். Pray for the latter rain. இன்னைக்கு அதற்கான ஜெபிக்கிறோமா? முன்மாரி அனுபவம் வாழ்க்கையில காணப்படுகிறதெல்லாம் யோசிச்சு பாருங்க. இவையில் இருந்தா தான் நம்ம ஆண்டவர் வருகையில அவரை சந்திக்க முடியும் என்பதை நம்ம பார்த்துக் கொள்கிறார். இந்த 10 கன்னிகையோட வாழ்க்கையில அறிந்து கொள்ள காரியம் என்னவென்றால், ஆண்டவர் சொல்லிட்டாரு, ஐ நோ யூ நாட். இந்த ஆண்டு நான் உங்களை அறியேன்னு வேற எங்கேயாவது வாசிச்சு பார்த்துருக்கிறீங்களா? யாராவது சொல்ல முடியுமா? அன்மியூட் பண்ணி சொல்ல முடியுமா? நான் உங்களை அறியேன்னு சொல்லி வேற எங்கேயாவது இடத்துல நீங்க பார்த்துருக்கீங்களா? வசனத்துல எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? இன்னொரு இடத்துலயும் இருக்குது. எங்க இருக்குது? 7வது அதிகாரத்தை எடுத்து வாசித்தீங்கன்னா 22, 23 உங்களுடைய நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா, உங்களுடைய நாமத்தினாலே சாஸ்திரங்களை துரத்தணும் அல்லவா, உங்களுடைய நாமத்தினாலே அற்புதங்களை செய்தோம் அல்லவான்னு சொல்லுவாங்க. ஆண்டவர் என்ன சொல்றாரா? பதில் என்ன வருது? அக்கிரம செய்யக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள், நான் ஒரு கால் உங்களை அறியேன். நான் ஒரு கால் உங்களை அறியேன். என்ன அர்த்தம்? ஆண்டவர் என்ன சொல்றாரு? இந்த பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே அல்லாமல் என்ன நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் பிரவேசிக்க மாட்டான். கருமையான ஆண்டோட பிள்ளைகளே, ஆண்டோட சித்தம் செய்கிறோமா? அதான் முக்கியமான காரியம். Do we do the will of God? ஆண்டவர் சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கிறோமா? நம்ம என்ன காரியம் செய்தாலும் ஆண்டவரே ஒரு சித்தத்தை வெளிப்படுத்தும் சொல்லி காத்திருக்கிறோமா? காலையில எழுந்திருச்சு அதிகாலையிலே ஆண்டு சமூகத்தில் நின்று ஆண்டவரே ஒரு சித்தப்படியே நடத்தும் சொல்லி ஜெபிக்கிறோமா? சித்தம் போல் என்ன என்றும் தற்பரனே நீர் நடத்தும், என் சித்தமோ ஒன்றும் வேண்டாம் என் பிரியனே என் இயேசுவே, என் சித்தமோ ஒன்றும் வேண்டாம்
என் பிரியனே என் இயேசுவே, உம் சித்தம் போல் என்ன என்றும் தற்பரனே நீர் நடத்தும். காலையிலே ஜெபம், ஆண்டவரே இந்த நாள்ல உங்களுடைய சித்தப்படி நடத்துங்கப்பா. ஏன் சித்தம் இல்ல, உம்முடைய சித்தம். ஏனென்றால் ஆண்டவர் சொல்றாரு, என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறேன் அல்லாமல் வேற யாரும் பரவராஜ் போக முடியாது. அவங்க எல்லாம் என்ன சொன்னாங்க, உம்முடைய நாமத்தினாலே ஆண்டவரே தீர்க்க உரைத்தம் அல்லவா, உம்முடைய நாமத்தால பிசாசை துரத்தணும் அல்லவா, உம்முடைய நாமத்தினால என்ன அற்புதங்களை செய்யணும். ஆண்டவர் நாமத்தால செய்தாங்க. ஆனால் ஆண்டோடைய சித்தப்படி செய்யல. அவரிடத்துல ஆண்டோடைய வசனம் வேறு கொள்ளல, ஆண்டோடைய வசனத்துக்கு கீழ்ப்படியல. அருமையான ஆண்டோடைய பிள்ளைகளே, யோசிச்சு பாருங்க. 10 கன்னிகைகள் வாழ்க்கையில ஆண்டவர் சொல்லிட்டாரு, 5 பேரை நோக்கி, புத்தி இல்லாத 5 பேரை நோக்கி என்ன சொன்னாரு, ஐ நோ யூ நாட், நான் உங்களை அறியேன் சொல்லிட்டாரு. யோசிச்சு பாருங்க. நம்ம ஆண்டவரை அறிந்திருக்கிறோம். ஆண்டவர் நம்ம அறிவாரா? நீங்க எல்லாம் நிறைய பேர் அமெரிக்காவில் இருக்கிறீங்க. அமெரிக்க ஜனாதிபதியை நீங்க உங்களுக்கு தெரியும் இல்லையா? அமெரிக்க ஜனாதிபதி யாருன்னு நீங்க ஒன்று சொல்லிருங்க, அவரை பத்தி நல்லா சொல்லுவீங்க. அமெரிக்க ஜனாதிபதி உங்களுக்கு தெரியுமா? பாருங்க, அமெரிக்க ஜனாதிபதி உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. ஏன் தெரியாது? அவருக்கும் நமக்கும் நெருங்கிய தொடர்பு இல்லை. கருமையான ஆண்டோட பிள்ளைகளே, நாம் ஆண்டவரை அறிந்திருக்கலாம், ஆண்டவர் நம்ம அறிந்திருக்கிறாரா? முக்கியமான காரியம் இல்லையா? நீங்க உங்க ஜனாதிபதி அறிந்திருக்கலாம், பிரசிடென்ட் தெரியலாம், உங்க பிரசிடென்ட் உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. ஏன் தெரியுமா? நோ கம்யூனிகேஷன். நீங்க நம்முடைய வாழ்க்கையில் அப்படிதான். நாம் ஆண்டவர் அறிந்திருக்கலாம், நாமத்தை அறிந்திருக்கலாம், ஆனால் நமக்கு ஆண்டவருக்குள்ள உறவு எப்படி? ஹவ் இஸ் யுவர் ரிலேஷன்ஷிப் வித் காட்? ஆண்டவருக்கு நம்முடைய உறவு சரியா இருக்குதா? ஒரு சித்தப்படி செய்கிறோமா? வேதம் வாசிக்கிறோமா? ஜெபிக்கிறோமா? ஆண்டவருக்கு பிரியமா நடக்கிறோமா? யோசிச்சு பாருங்க. நம்முடைய வாழ்க்கையில prepare the umbrella before it rains. ஆண்டவர் வருமுன்னதாக நாம் ஆயத்தமா இருக்கணும். அதான் இந்த 10 கன்னிகளுடைய ஓமையில நான் படித்து கொள்கிற ஒரு முக்கியமான காரியம். ஆண்டவர் நம்ம பார்த்து உங்களை அறியேன்னு சொல்லிட்டாருன்னா, எத்தனை வருஷம் அட்வென்டிஸ்டா இருந்து சத்தியத்தை படிச்சு பிரயோஜனம் எல்லாம் போகும் இல்லையா? ஏற்றுக்கொள்ளப்படுவார்கள், கைவிடப்படுவார்கள். வாசிக்கணும் இல்லையா? 2 ஸ்திரீகள் அரைத்து கொண்டிருப்பால் என்ன அர்த்தம்? அதை லிட்டரலா எடுக்கக்கூடாது. 2 ஸ்திரீனா என்ன? ஸ்திரீ என்றால் சபை. தானியத்தை போடுவாங்க. வசனம் 2 ஸ்திரீ 2 சபை இருக்கும் உலகத்துல. கடைசி 2 சபை இருக்கும். ஆண்டவருக்கு உள்ள சபை. வெளிப்படுத்தின விசேஷம் வாசிப்பாருங்க, பாபிலோன். 2வது வெளிப்படுத்தின 12வது அதிகாரம் வாசிக்க, ஆண்டவருடைய திருச்சபை. சூரியனை 2 ஸ்திரியை பார்க்கிறோம். 17வது 18வது அதிகாரத்தை வாசிக்கிறோம், பாபிலோன் என்ற திருச்சபை. There are 2 main churches. ஸ்திரீ, 2 ஸ்திரீ. அவங்க அரைத்து கொண்டிருப்பாங்க. என்ன அர்த்தம்? வசனத்தை அவங்க போதித்துக் கொண்டிருப்பாங்க. அவங்களும் போதிப்பாங்க, இவங்களும் போதிப்பாங்க. ஆனால் ஆண்டவர் சித்தத்தின்படி செய்கிறவன் தான் பாக்கியம். மற்றவங்க என்ன சொல்லுவாங்க? ஆண்டவர் நாமத்தை துரத்துனோமாங்க, ஆனா ஆண்டவர் சித்தப்படி செய்யலையே. நீங்க நம்ம ஆண்டவர் சித்தப்படி செய்கிறோமா? யோசிச்சு பாருங்க. உங்களை அறியேன்னு ஆண்டவர் சொல்லக்கூடாது இல்லையா? ஜாக்கிரதையா இருக்கணும். சரி, வேற ஏதோ உதாரணம் எடுத்துக்கொள்ள வந்தால், அப்ப இந்த 10 கன்னிகள் இந்த பேரபிள் ஓமையில கற்றுக்கொள்கிற பாடம் என்ன? ஆண்டுடைய வருகைக்கு நம்ம ஆயத்தமா இருக்கணும். Prepare your umbrella before Jesus Christ comes. அவர் வருமுறையாக நம்ம ஆயத்தமா இருக்கணும். பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து முதலாம் வருகைக்கு ஆயத்தமா இருந்தாங்கல்ல, நீங்க வாசி பார்த்தீங்கன்னா தெரியும். யோவான் ஸ்நானகன் ஆயத்தமா இருந்தாங்க. அந்த 84 வயதுல அந்த அன்னாள் ஆயத்தமா இருந்தாங்க. நாம் ஆயத்தமா இருக்கிறோமா? யோசேப்பு ஆயத்தமா இருந்தாரு, மரியாதை ஆயத்தமா இருந்தாங்க. நாம் 2வது வருகைக்கு ஆயத்தமா இருக்கிறோம். கெட்டிங் ரெடி ஃபார் தி செகண்ட் கமிங் ஆஃப் ஜீசஸ் கிரைஸ்ட். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆண்டவர் 2வது வருகையை பற்றிய பிரசங்கம் எல்லாம் அதிகமா நம்ம இல்ல, நம்ம திருச்சபையில இல்ல. It has become a faded story. Second coming of Christ is a faded story. It's not the fervent prayer of the church today. ஒரு ஊக்கமான ஜெபமா இன்னைக்கு இல்ல. அது மறைந்து போன ஒரு கதையா போயிருச்சு இல்லையா? ஆண்டவர் வருவார் வருவார் வரும் சொல்லிட்டே இருப்பாங்க. சிலவங்க 4 வரை குறிக்கிறாங்க, 27 வருவாரு, அதுல வருவாருங்கிறாங்க. மிஸ்ஸஸ் ஒயிட் கிளியரா சொல்லியிருக்காங்க, there's no time setting. இனிமே எதற்குமே நம்ம காலம் குறிக்க முடியாது. என்னால் ஏமாந்து போகக்கூடாது. அதனால எப்பவும் ஆயத்தமா இருக்கணும். கடைசி கால நிகழ்ச்சிகள் சீக்கிரம் நடக்கும்போது be prepared. ஆயத்தமா இருங்க.
அதான் வாசிக்கிறோம். சரி, ஆதியாகமத்தை எடுத்து வாசி பார்க்கலாமா? ஆதியாகமத்துல 41வது அதிகாரம் 46ல இருந்து 49 வரை வாசி பார்த்தீங்கன்னா, ஆதியாகமம் 41 verses 46 to 49. யோசேப்பு ஆயத்தமா இருந்தான். எப்படி ஆயத்தமா இருந்தா? அந்த 7 வருஷம் பஞ்ச காலத்துக்கு அவன் என்ன செய்யலாம்? ஆயத்தப்படுத்தினான். நல்ல செழிப்பான காலத்துல இருந்த காலத்துல அவன் சேர்த்து வைத்தான். தானியங்கள் எல்லாம் சேர்த்து வைத்து அந்த பஞ்ச காலத்துக்கு வேண்டிய ஆகாரங்கள் எல்லாம் சேர்த்து வைத்தது நான் பார்க்கிறோம். நம்ம நல்ல பாடம் கற்றுக்கொள்கிறோம். நமக்கு இன்னைக்கு சேர்த்து வைக்க வேண்டிய நாள் இதுதான். ஒரு பஞ்சகாலம் வரப்போகுது. என்ன பஞ்சகாலம்? ஆமோஸ்ல வாசிக்கிறோம், உங்களுக்கு எல்லாம் தெரியும், வசனம் தெரியும். ஆமோஸ் 8வது அதிகாரம் 11வது வசனத்துல வாசிக்கிறோம். ஏமஸ் chapter 8 and verse 11. என்ன பஞ்சகாலம் வரப்போகுது? இதோ நான் தேசத்தின் மேல் பஞ்சத்தை அனுப்பும் நாட்கள் வரும். ஆகார குறைவினால் வரும் பஞ்சம் அல்ல, ஜலத்தின் குறைவினால் உண்டாகும் தாகமும் அல்ல. அப்ப என்ன பஞ்சம்? கர்த்தருடைய வசனம் கேட்க கிடைக்காத பஞ்சத்தை அனுப்புவேன் ஆண்டவர் சொன்னார். எனக்கு அருமையான ஆண்டவர் பிள்ளைகளே, ஆண்டவர் வசனம் கிடைக்க கூடாத ஒரு காலம் வரப்போகுது. இப்ப நம்ம அருமையான பிரசங்கத்தை கேட்கிறோம். எத்தனை சோம்பு ஆண்டவர் இந்த காரியத்தை நமக்கு அருமையா ஏற்படுத்தி வைத்து இங்க இருந்து பேசினாலும் உலகமும் கேட்கக்கூடிய சூழ்நிலை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் இல்லையா? எத்தனை பிரசங்கங்கள், எத்தனை அருமையான பாடல்கள், எத்தனை சாட்சிகள், எத்தனை ஆராதனைகள் நம்ம போறோம் இல்லையா? அருமையான வசனம் நீங்க போதிக்கப்பட்டது உலகம் ஆண்டவர் சத்தியம் போகுது, புத்தூது விளங்கிக் கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். ஆனால் ஒரு காலம் வரப்போது ஆண்டவர் சொல்றாரு, ஆகார குறைவினால் வர பஞ்சம் அல்ல, ஜல குறைவினால் உண்டாகும் தாகமும் அல்ல. என்ன வரப்போது? கர்த்தருடைய வசனம் கேட்கக்கூடாத காலம். இன்னைக்கு நம்ம கேட்கிறோமா? உண்மையிலேயே நம்ம தானியல் புஸ்தகம், வெளிப்படுத்த புஸ்தகங்கள், புஸ்தகம் கடைசி எஸ்கட்டால் ஜீவனத்தில் அதை படிச்சுக்கிறோமா? யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் கேட்கக்கூடாத காலம் சீக்கிரம் வரப்போகுது. இந்த கடைசி கால நிகழ்ச்சியிலே ஒரு 50 பிரசங்கம் ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிறார். என்ன நிகழப் போகுது என்பதை குறித்து ஆண்டவர் விவரமாக தீர்க்க தரிசன புஸ்தகங்களிலும் வேதாந்தத்தில் அவர் வைத்திருக்கிறார். நித்திய நியாய விசாரணையில் ஆரம்பிச்சது, அங்க ஷேக்கிங், ஷிஃப்டிங் ஆஃப், அசைக்கப்படுதலும் இழுக்கப்படுதல் என்பதை பார்க்கிறோம். தவணையில் காண முடிவதை பார்க்கிறோம். பின்மாறி முன்மாறி அநேக சத்தியங்களை நாம் இந்த கடைசி கால சத்தியங்களை நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம். படிக்க வேண்டிய காலம் இது. அப்படி நேரத்தை அதுல செலவழிக்க வேண்டும். செலவழிக்கிறோமா? ஏனென்றால் இனி இப்படி மாதிரி செய்திகள் கொடுக்கக்கூடாத ஒரு காலம் வரப்போது பார்க்கிறோம். ஆகாரம் கிடைக்கும். என்ன ஆகாரம்? ஆண்டு வசனம் கிடைக்கக்கூடாத பஞ்சம் வரப்போகுது. ஆர் வி ரெடி? நம்ம சேர்த்து வைத்திருக்கிறோமா? இருதயத்தில் ஆண்டோட வசனங்களை பதித்து வைத்திருக்கிறோமா? ஆண்டோட வசனம் நம்முடைய கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமா இருக்கிறதா? நான் பாவம் செய்யாதபடிக்கு நம்முடைய வாக்கை இதயத்துல வைத்து வைத்தேன் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? நம்ம இதயத்துல ஆண்டோட வசனம் நிறைந்திருக்கிறதா? யோசிச்சு பாருங்க. நம்ம வசனத்தை குறித்து பேசுறோமா? ஒரு பேர் நம்பர்லாம். திறமையான ஆண்டோட பிள்ளைகளே, இப்படி மாதிரி வசனம் கேட்கக்கூடாத ஒரு காலம் வரப்போகுது. ஒரு சூம் இருக்காது. என்ன ஒரு பயங்கரமான சூழ்நிலை வரும் பொழுது, இக்கட்டு காலம் வரும் பொழுது, இந்த ஏர்லி டைம் ஆஃப் ட்ரபிள், ஆரம்பத்திர காலம் வரும் பொழுது ஆண்டோட சத்தியத்தை பிரசங்க கூடாத ஒரு காலம் வரப்போகுது. நம்ம ஆயத்தமா இருக்கிறோமா? யோசேப்பு ஆயத்தமா இருந்தான். பஞ்ச காலத்துக்கு தன்னை ஆயத்தப்படுத்தினான் என்பதாக நாம் பார்க்கிறோம். நாம் ஆயத்தமா இருக்கிறோமா? யோசிச்சு பாருங்க. ஆண்டோட சமூகத்துல ஜெபத்தோடு காரியத்தை யோசிச்சு பாருங்க. தானியேல் ஆயத்தமா இருந்தார். மரண சட்டம் வந்தது. ராஜாவத்தோடு யாருக்கும் விண்ணப்பம் பண்ணக்கூடாதுன்னு வந்தது. ஆனால் தானியேல் தைரியமாக பலகணியில திறந்து வைத்து அவர் ஆண்டவர் எருசலேமை நேராக கண்களை ஏறெடுத்து ஜெபம் பண்ணார். தன் வழக்கத்தின்படியே 3 நேரமும் முழங்கால் படியிட்டு ஜெபம் செய்து ஆண்டவர் ஸ்தோத்திரித்தார். The direction of prayer, the courage of prayer, the attitude of prayer. பாருங்க, தானியேல் 6வது அதிகாரம் 10வது வசனம் வாசிக்கிறீங்க. courage of prayer. எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவர் தானியேல் ஜெபம் பண்ணா, ஜெபம் பண்ணக்கூடாதுன்னு சட்டம், the government rule. ஆனாலும் தானியேல் the courage of prayer, பலகணியில திறந்து ஜெபம் பண்ணா. என்னால மூட்டி ஜெபம் பண்ணி இருக்கலாம் இல்லையா? ஆனா அப்படி இல்லை. courage of prayer, the attitude of prayer, the position of prayer, முழங்கால் படியிட்டு the continuity of prayer, வழக்கத்தின்படியே 3 நேரம் ஜெபம் பண்ணார். எப்படிப்பட்ட சூழ்நிலை? பயங்கரமான சூழ்நிலை, அனுகூலமான சூழ்நிலை அல்ல.
ராஜாவை தவிர யாரிடத்தில் விண்ணப்பம் செய்யக்கூடாது என்பது ராஜாவுடைய கட்டளை. அது கையில் தானதுன்னு தானியலுக்கு தெரியும். ஆனாலும் தானியேல் ஆண்டவர் குரோதமா பாவம் செய்யல, அவரை நோக்கி ஜெபம் பண்ணான்னு பார்க்கிறோம். இந்த கருமையான ஆண்டவர் பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் நமக்கு பல உபத்திரம் வரப்போகுது. உபத்திர காலம், 3 உபத்திர காலம் இருக்குது, நம்ம படிச்சுக்கணும். இதெல்லாம் கடைசி நிகழ்ச்சிகள்ல வருகிற அருமையான சப்ஜெக்ட்ஸ். 3 types of time of trouble. ஒன்னு என்னது? ஏர்லி டைம் ஆஃப் ட்ரபிள், ஆரம்ப உபத்திர காலம் பார்க்கிறோம். ஏர்லி டைம் ஆஃப் ட்ரபிள். 2வது தி கிரேட் டைம் ஆஃப் ட்ரபிள். அது என்னதுன்னா வாதை ஊற்றப்படுற காலம். 7 வாதை ஊற்றப்படுறது, அதுதான் மகாபுத்திர காலம் சொல்றது, கிரேட் டைம் ஆஃப் ட்ரபிள். 3வது ஜேக்கப் டைம் ஆஃப் ட்ரபிள், யாக்கோபின் இக்கட்டு காலம். இந்த 3 உபத்திர காலங்களை நாம் சந்திக்க இருக்கிறோம். அப்போ நம்ம ஆயத்தமா இருக்கிறோமா? தானியேல் ஆயத்தமா, உபத்திரத்தை சந்திக்க ஆயத்தமா இருந்தாரு. அவருக்கு என்ன தண்டனை? என்ன? சிங்க கவியில போடணும். தானியேல் யோசிச்சாரு, சிங்க கவியில போட்டாலும் பரவாயில்ல, நான் ஒரு நாள் கூட ஆண்டவரை நோக்கி கூப்பிடாம இருக்க மாட்டேன் அப்படின்னு அவர் தீர்மானம் பண்ணாரா? அப்படியே தீர்மானம் எப்படி இருக்குது? இன்னைக்கு இப்படி மாதிரி ஏர்லி டைம் ஆஃப் ட்ரபிள் வரும். என்ன வரும்? ஷேக்கிங் அண்ட் ஷிஃப்டிங், அசைக்கப்படுதல் ஏற்படும், சபை உலுக்கப்படும். பெர்சிக்யூஷன் காசஸ் ஷேக்கிங்னு வாசிக்கிறோம். உபத்திரவம் சபையை புடமிடும், சுத்தமிடும். we will be purified. எப்போ? இந்த சண்டேலா வரும்போது உபத்திரம் வரும். the persecution causes shaking. அப்படியே எழுதுறாங்க, many people will be like chaff. பதற போல பெயர்வாங்களாம். மணியல் கொஞ்சம் தான் இருக்குமா? எனக்கு அருமையான ஆண்டவர் பிள்ளைகளே, நாம் மணியெல்லாம் நிக்க முடியுமா? அந்த உபத்திரத்தை தாங்க நம்ம சக்தி இருக்குதா? அதற்கு நம்ம ஆயத்தமா இருக்கிறோமா? யோசிச்சு பாருங்க. prepare the umbrella before it rains. உபத்திர காலம் வரும்போதாக நம்ம நாமே ஆயத்தம் பண்ணுவோம். தானியேல் ஆயத்தமா இருந்தாரு. என்ன வந்தாலும் சரிதான். courageous man, a bold man. Daniel purpose in his heart. தன்னுடைய தீர்மானம் எடுத்த ஒரு தானியேல் பார்ப்போம். தீர்மானத்தின் புருஷன் தானியேல். நம்ம தீர்மானம் எடுத்துக்கிறோமா? என்ன வந்தாலும் நான் நிலைநிற்பேன்னு சொல்லி. the great time of trouble, வாதை ஊற்றப்பட போகுது. நம்ம எங்க இருப்போம்? வாதையால் பாதிக்கப்படுவோமா? வாதையில தப்பித்து விடுவோமா? அதுக்கப்புறம் இன்னொரு டைம் ஆஃப் ட்ரபிள், கடைசி ஒன்று ஆண்டவர் பிள்ளைகளை சோதிக்கிறது, ஜேக்கப் டைம் ஆஃப் ட்ரபிள். 3வது வாதையிலிருந்து 6வது 7வது வாதை வரைக்கும் ஒரு ஆண்டவர் பிள்ளைகளுக்கு ஒரு ஒரு உத்தர காலம் வரப்போகுது. அதுக்குதான் பேர் என்ன? ஜேக்கப் டைம் ஆஃப் ட்ரபிள். யாக்கோபு எப்படி அந்த ராத்திரியில தனியா விடப்பட்டாரோ, அதுபோல ஆண்டோடைய ஜீவனுடைய தேவனுடைய முத்திரையை பெற்ற பிள்ளைகள், பின்மாறி அனுபவத்தை பெற்ற பிள்ளைகள் மரண சட்டம் ஏற்றப்படும். பிள்ளைகள் அந்த யோசிச்சு பாருங்க. ஆர் வி ரெடி? ஆர் வி ப்ரிப்பேரிங் தி அம்பர்லா பிஃபோர் தி ரெயின் கம்ஸ்? ஒரு காரியத்தை சொல்லி முடிச்சிடுறேன், நேரம் ஆயிடுச்சு. கடைசியில் எஸ்தர் ஆயத்தமா இருந்தா. எஸ்தர் ஆயத்தமா இருந்தா. நீங்க வாசி பாருங்க, எஸ்தர் 3வது அதிகாரம் 15வது வசனத்துல கடைசி பகுதி வாசித்தீங்கன்னா, எஸ்தர் சாப்டர் 3 and verse 15 என்ன வாசிக்கிறோம்? சூசா நகரம் கலங்கிற்று, சூசா நகரம் கலங்கிற்று. இப்ப 8வது அதிகாரம் 15வது வாசிங்க. 3வது அதிகாரம் 15ல சூசா நகரம் கலங்கிட்டுன்னு வாசிக்கிறோம். எஸ்தர் 8வது அதிகாரம் 15 கடைசி பகுதி வாசி பார்த்தீங்கன்னா எப்படி தெரியுமா? சூசா நகரம் ஆர்ப்பரித்தது. பாத்தீங்களா? the difference between the two verses. 2 வார்த்தைக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கிறத பார்க்கிறோம். முதலாவது என்ன வாசம்? 3:15ல சூசா நகரம் கலங்கிற்று. இங்க சூசா நகரம் ஆர்ப்பரித்து மகிழ்ந்தது. என்ன நடந்துச்சு? வாட் ஹேப்பன் இன் பிட்வீன்? இந்த 2 வசனத்துக்கு என்ன நடந்தது? அதான் முக்கியமான காரியம் இல்லையா? எஸ்தர் காலத்துல ஒரு மரண சட்டம் வந்தது, டெத் டிகிரி வந்துச்சு. யாருக்கு விரோதமாக? ஆண்டவர் பிள்ளைகளுக்கு விரோதமாக மரண சட்டம். சொல்லுங்க, இந்த டேட்ல யூதர்கள் அழிக்கப்பட வேண்டும். அப்ப என்ன நடந்தது? சூசா நகரம் கலங்கிட்டு எல்லாரும் ஆண்டவர் பிள்ளைகள் கலங்கினாங்க. ஆனால் எஸ்தர் prepared herself. எஸ்தர் தன்னை ஆயத்தப்படுத்தினாள். எப்படி? உபவாச ஜெபம், ஃபாஸ்டிங் அண்ட் பிரேயர். மாத்திரமல்ல, ஆதிமார்கள், மொர்தெகாய், யூதர் எல்லாரும் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணாங்களாம். 3 நாட்கள் பசியாமலும் குடியாமலும் ஜெபம் பண்ணாங்க. எதற்காக? ஆண்டவரே, இந்த அழிவிலிருந்து தப்பித்துக் கொள்ளும் அப்படின்னு ஜெபம் பண்ணாங்களாம். டெத் டிகிரி, மரண சட்டம் தெரியும். நம்ம கதை தெரியும். நான் கதையெல்லாம் சொல்ல விரும்பல, நீங்க படிச்சு பாருங்க. ஆண்டவர் எப்படி அதிசயமா டெலிவரன்ஸ், மிராக்கிளஸ் டெலிவரன்ஸ் இல்லையா? ஒரு அதிசயமான விடுதலை ஆண்டவர் மக்களுக்கு கொடுத்தார்.
அப்ப சூசா நகரம் ஆர்ப்பரித்தது. என்ன நடந்தது? எஸ்தர் தன்னை ஆயத்தப்படுத்தினால், தன்னோடு கூட ஆயத்தப்படுத்தினால் என்ன நடந்தது? ஆண்டவருடைய பெரிய விடுதலை கிடைச்சிருப்பாங்க. இந்த கருமையான ஆண்டவர் பிள்ளைகளே, நமக்கு ஒரு மரண சட்டம் வரப்போகுது. We are going to face a death degree. எப்படி இருக்க போறோம்? ஆயத்தமா இருக்குமா? இருக்கிறோமா? எஸ்தர் ஆயத்தமா இருந்தாலும், எப்படி ஆயத்தமா இருந்தாலும் ஃபாஸ்டிங் அண்ட் பிரேயர். செத்தாலும் சாரேன், பெரிஷ், அவ்வளவுதான். இப்ப பெரிஷ், ஐ பெரிஷ், செத்தாலும் சாரேன், ஆனா நான் போவேன், அரசு சமூகத்துக்கு முன்னாடி போவேன்னு சொல்லி தைரியமா போனான். ஆண்டவர் கூட இருந்தாரு. சூசா நகரம் கலங்கிட்டு, சூசா நகரம் ஆர்ப்பரித்தது பார்க்கிறோம். இப்படி வாழ்க்கையில சிந்தித்து பார்ப்போம். இப்படிப்பட்ட உபத்திரங்கள்லாம் வரப்போகுது. Prepare your umbrella before the rain comes. Prepare your umbrella before it rains. உபத்திர காலம் வரும் என்பதாக நாம் ஆயத்தம் என்னும் குடையை பிடித்துக் கொள்ள வேண்டும். உபத்திரம் வந்த பிறகு, மழை வந்த பிறகு கொடை எங்க இருக்குன்னு தேடி பிரயோஜனம் இல்லை. கொடை கிடைக்காம போலாம். ஆயத்தம் இல்லாமலே பேருனா இல்லையா? இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு தவணையின் காலம் கொடுத்துருக்கிறாரு. அருமையான தவணையின் காலம். இல்ல ஆண்டவருக்கு ஆயத்தப்படுறோமா? வரிக்கு ஆயத்தப்படுறோமா? இந்த ஞாயிறு ஆசிரியர் சட்டங்கள் விருதுக்கு முத்திர வரப்போது ஆயத்தமா இருக்கிறோமா? இந்த டெத் டிகிரி மரண சட்டம் வரப்போது ஆயத்தமா இருக்கிறோமா? தவணையின் காலம் முடிய போது ஆயத்தமா இருக்கிறோமா? ஆர் வி ரெடி? ஆர் வி கெட்டிங் ரெடி? யோசிச்சு பாருங்க. இந்த சாயங்கால நேரத்துல, உங்களுக்கு சாயங்கால நேரம், எங்களுக்கு காலை நேரம், இந்த நேரத்துல ஆண்டோட சமூகத்துல நம்ம தாழ்த்துவோம். ஆண்டவரே, நான் ஆயத்தமா இருக்க உதவி செய்யுங்கப்பா. நான் மாத்திரம் அல்ல, என் குடும்பம் ஆயத்தமா இருக்கணும், என் பிள்ளைகள் ஆயத்தமா இருக்கணும், திருச்சபை ஆயத்தமா இருக்கணும். நம்ம ஆயத்தமா இருக்கிறோமா? நீ திருச்சபையாக நாம் ஆயத்தமா ஆண்டு இருக்கிறோமா? மணவாட்டி திருச்சபை நமக்கு திருச்சபை காணப்படுகிறதா? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு உலகம் திருச்சபைக்குள்ள புகுந்து விட்டதை பார்க்கிறோம் இல்லையா? நம்முடைய வாழ்க்கையில நாம் ஆண்டவருக்கு தனிப்பட்ட வாழ்க்கையில ஆயத்தமா இருக்கணும். ஆயத்தம் இருந்தவர்கள் மணவாளர்கள் கூட போனார்கள் வாசிக்கிறோம் அல்லவா? ஆயத்தப்படு, அதான் வாசிக்கிறோம். ஆயத்தப்படு, பி ப்ரிப்பேர்ட், ப்ரிப்பேர். மற்றவர்கள் ஆயத்தப்படுத்தணும். இன்னைக்கு வசம் தெரியாத அநேகர் இருக்கிறாங்க இல்லையா? அவங்களுக்கு நம்ம வசனம் சொல்றோமா? யோசித்து பாருங்க. இந்த நேரத்திலும் உங்களை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, என்னை ஆயத்தப்படுத்தும், என் குடும்பத்தை ஆயத்தப்படுத்தும், திருச்சனை ஆயத்தப்படுத்தும். ஆண்டவரே, பயங்கரமான உபத்திர காலம் வரும்பொழுதாக எங்களை ஆயத்தப்படுத்தும். முற்றில ஒப்பு கொடுக்கிறோம், எங்களை தாழ்த்துக்கிறோம் சொல்லி ஒரு தீர்மானம் எடுப்போம். இன்னைக்கு இன்னையிலிருந்து நான் எப்படிப்பட்ட மகனாக மகளாக ஒரு விசுவாசி இருப்பேன்னா, ஆயத்தமுள்ள ஒரு விசுவாசியா இருப்பேன். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ போல, தானியேலை போல, எஸ்தரை போல, நோவா போல நான் ஆயத்தமா இருப்பேன். அந்த 5 கன்னிகள், புத்தியுள்ள கன்னிகள் போல நான் ஆயத்தமா இருப்பேன் ஆண்டவரே என்று சொல்லி மேக் a decision. தானியேல் தீர்மானம் எடுத்தது போல நாம தீர்மானம் எடுக்கணும். We are living in the valley of decision. தீர்மானத்தின் பள்ளத்தாக்கில் இருக்கிறோம். இனி காலம் செல்லாது. பயங்கரமான சூழ்நிலை வந்து உலகத்துல எப்படிப்பட்ட சூழ்நிலை வருதுன்னு பாருங்களேன். எங்க யுத்தங்கள் நடந்து கொண்டு பார்க்கிறோம். ஜனத்துக்கு விரோதமா ஜனம், ஜாதிக்கு விரோதமா ஜாதி, பல கலவரங்கள், பலவிதமான போராட்டங்கள், எங்கு பார்த்தாலும் அமைதி இல்லை, சமாதானம். என்ன அறிகுறி? மத்த 24 அதிகாரம் நிறைவேறுது. எழுதுறாங்க, preach Matthew 24 in your churches. 24 அதிகாரத்தை அடிக்கடி பிரசங்கம் பண்ணணுமா? ஏன்? மக்களை உற்சாகப்படுத்தி ஆயத்தப்படுத்தணுமா? எதுக்காக? வருகிறார். preach Matthew chapter 24 in your churches. நாம் ஆயத்தப்படுவோம், ஆயத்தமாக்குவோம். Prepare your umbrella before it rains. கர்த்தர்களை ஆசீர்வதிப்பாராக. தேங்க்யூ சிஸ்டர். நல்லது ஒரு செய்திக்காக தேவனை துதிப்போம். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறது போல